Yeah, what is it? அண்ணே வணக்கம். வணக்கம் சார். வணக்கம். இந்த தேங்காய் பூ பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கண்ணே. தேங்காய் பூங்கிறது நம்ம மற்ற விவசாயம் மாதிரி இல்லை. இது இயற்கையாக உருவாகிறது. நம்ம இளநிங்கிறது சாப்பிட்டாக்க காலையில் சாப்பிட்டா உப்பு நீர் பாதிக்கும், அதை பாதிக்குன்னு சொல்லுவாங்க. தேங்காய் பூங்கிறது ஒரு வருஷம் பயிர் பண்ணுறாங்க. முக்கியமாக பெண்கள் அதிகமாக சாப்பிட்லாம். ஏன்னா அந்த சில பேர் தைராய்டு ப்ராப்ளம் இருந்தால் குழந்தைங்க இல்லாமல் இருக்கிறது, தைராய்டுனால அதெல்லாம் சொல்லுவாங்க. உப்பு நீர், அல்சரு, வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணு இதெல்லாம் ரொம்ப நல்லது. எல்லாருமே எடுத்துக்கலாம். இதில் சாப்பிட்டா ஒரு பிரச்சனையும் வராது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஓகேண்ணே, தேங்க்யூண்ணா. ஓகே.